அமுதோறும் முல்லை தீவு சொந்தம் என்று ஆனதோ அழகான எல்லை கோடு காலம் அங்கு போட்டதோ நீயனை கொஞ்சுவாயோ மனம் வாழும் கீதை சுகம் சிந்துவாயோ வானிலா என் விதி உன்னிலா செத்து போனதுக்கு அப்புறம் உனக்காக நான் ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். சீதா எனக்கு பொண்டாட்டி ஆனால தவிர உனக்கு அம்மாவா ஆகல. ஒருவேளை நான் செஞ்சது தப்புன்னு நினைச்சா என்ன மன்னிச்சிருமா? எந்த பொண்ணாலையும் தான் அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் பேச முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா உனக்கு எல்லாமே நான் தானம்மா.
பாரு, ஒருவேளை உன் மனசுல யாராவது இருந்தா என்கிட்ட சொல்லுமா? யாராவது இருக்காங்களா? யாருமா அது சொல்லுமா? அவனா? அவன் அவன் ஒரு பெரிய ரவுடிமா. அவன் நானா அவட புள்ள? நானா யார் தெரியல? அவன் ஒரு பெரிய மாஃபியா டானுமா. அவன் அவர் யாரா இருந்தாலும் எனக்காக உயிரை விடுற அளவுக்கு போயிட்டா தடி. 5 நிமிஷம் லேட் ஆயிருந்தாலும் அவர் சாவுக்கு நான் காரணமா இருப்பேன். எப்பவும் என்ன அன்பா பாத்துக்குவாருங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும் டாடி? எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்மா, வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் தப்பு செஞ்சிட்டேன்னு நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது. அதாம்மா எனக்கு வேணும். நீ யார பத்தியும் கவலைப்படாத, நாள் கடத்தாம நீ போய் அவனை கல்யாணம் பண்ணிக்க. இன்னும் என் மேல உனக்கு நம்பிக்கை வரலையா? இந்த கடவுளை சாட்சியா வச்சுக்கிட்ட என் காதல நிரூபிக்கணுமா? நீங்க என் கழுத்துல தாலி கட்டணுங்கிறதுக்காக தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். ரோஷினி, என்ன சொல்ற நீ? எஸ் இப்ப நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்க போறோம். எனக்கு எல்லாரும் இருந்தும் அனாததா? அம்மா இழந்தனா சின்ன வயசுல இருந்தே. இந்த அம்மனை தான் அம்மான்னு கூப்பிட்டு இருக்கேன். இந்த கடவுளே அம்மாவா இருக்கும் போது யாரும் இல்லைன்னு ஏன் நினைக்கணும்? பாருங்க வீரா, இந்த பூமி, வானம், காத்து, நீர், அக்னி, இந்த பஞ்சபூதங்கள் சாட்சியாவும், நம்மளோட மனசுல இருக்கிற இந்த கடவுள் சாட்சியாவும். என் கழுத்துல இந்த தாலிய கட்டுங்க. கட்டுங்க வீரா. எனக்காக நீங்க ஒரு சத்தியம் பண்ணணும் வீரா. என் கூட சேர்ந்து அக்னிய சுத்தி வந்து சத்தியம் பண்ணுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்கல. இனி எப்பவும் தப்பான வழியில போக மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ண சொல்லி கேக்குறேன். ஒருவேளை நீங்க தப்பான வழியில அடி எடுத்து வச்சீங்களா, அது என்னோட 6 அடி சமாதிக்கு கடைசி அடியாயிடும். தாலி மேல சத்தியமா, நான் தப்பான வழியில போக மாட்டேன். மரத்துல என்ன நினைச்சிட்டு அந்த பொண்ணை லவ் பண்ணதும் வளர்த்து ஆளாக்குறவங்களை மறந்துட்டு கல்யாணம் செஞ்சுக்குவியா? நான் செத்துட்டேன் நினைச்சியா?